ஹலோ ஹாய் நான் 1 year பிஃபோரே இந்த எம்ஐ ரோபோட் வேக்யூம் வாங்கியாச்சு. பட் நான் உங்களுக்கு இதோட ரிவ்யூ போடுறேன். அண்ட் 2 days பேக் பார்த்தீங்கன்னா இதோட ஃபுல் என்ன ப்ரோஸ் என்ன கான்ஸ் எப்படிலாம் பண்ணணும் எப்படிலாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு கிளியரான ஒரு வீடியோ போட்டிருப்பேன். கண்டிப்பாக நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இந்த ப்ராடக்ட் எவ்வளோ ஹெல்ப்ஃபுல் பார்த்தீங்கன்னா நீங்கள் இது கூடவே இருக்கணுன்ட்டு எந்த அவசியமே கிடையாது. திங்ஸ்லாம் மட்டும் அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஜஸ்ட் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா போதும். நீங்கள் வேக்யூம் இல்லைன்னா மாப் இல்லை வேக்யூம் அண்ட் மாப் 3 ஆப்ஷன் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ அது ஜஸ்ட் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அதோட ஒர்க் அதுவே ஸ்டார்ட் ஆகிடும். பட் முக்கியமான விஷயம் வைஃபை ஆனில் தான் இருக்கணும், டாக்கோட பவரும் ஆனில் தான் இருக்கணும். அப்படி ஆனில் இருந்துச்சுன்னா நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி மொபைலில் நீங்கள் ஜஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அது பாட்டு அதோட ஒர்க் ஃபினிஷ் பண்ணிடும். இது ஏன் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லுன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிளியர் பண்ணிடும். இந்த குட்டி குட்டி ஃபைன் பார்ட்டிகல்ஸ்லாம் இருக்கும் பாருங்கள், அதெல்லாம் நம்மளால் கூட அவ்வளோ க்ளீனாக எடுக்கவே முடியாது. அது எல்லாமே சூப்பராக க்ளீன் பண்ணிடும். நான் வேக்யூம்க்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு டெஃபினட்டாக 10/10 தான் கொடுப்பேன். பிகாஸ் நம்மளை விட அது ரொம்ப க்ளீனாக எல்லா டஸ்ட்டும் சக் பண்ணிவிட்டு அழகாக கலெக்ட் பண்ணிடும். ஸோ இது டெஃபினட்டாக எனக்கு பெரிய பர்டன் குறைச்சதாக தான் நான் சொல்லுவேன். சப்போஸ் உங்கள் ஒய்ஃப்க்கு நீங்கள் ஏதாச்சும் ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இது வாங்கி கொடுங்க. மற்றதெல்லாம் வாங்கி கொடுக்குறத விட நம்ம ஏதாச்சும் ஒரு விஷயம் கஷ்டப்படும் போது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற ஒரு ப்ராடக்ட் வாங்கி கொடுத்தா செம்மையாக ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக உங்கள் ஆனிவர்சரிக்கு இல்லைனா உங்கள் பர்த்டேக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கிஃப்ட் ரொம்ப பிடிக்கும். அண்ட் செகண்ட் இல்லை மாப்ன்ற ஆப்ஷனும் இருக்கும். பட் மாப் பார்த்திங்கன்னா நம்ம எப்படி கையில் நல்லா ஸ்க்ரப் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணுவோமோ அந்த அளவுக்கு க்ளீன் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. பட் உங்களுக்கு அந்த அளவுக்கு க்ளீன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்கெங்கெல்லாம் ட்ரையாக இருக்கும் அங்கங்கெல்லாம் மட்டும் கொஞ்சம் நல்லா வாட்டர் ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு ஜஸ்ட் நல்லா உங்கள் காலில் ரப் பண்ணி விட்டுட்டிங்கன்னா எல்லாமே கிளியர் ஆகிடும். அப்போது நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா செம்மையாக நீட்டாக க்ளீன் ஆகிடும். இதான் ஹால். இது நான் மாப் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு காட்டியிருக்கேன் பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குது. அண்ட் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம கிச்சனில் இந்த பிஸ்தாவோட ஷெல்ஸ்லாம் இருந்துச்சு பார்த்திங்களா, அது நான் வாண்டடாக தான் போட்டிருந்தேன். அண்ட் அது கூட சேர்த்து மற்ற டஸ்ட்டெல்லாம் எப்படி அழகாக கலெக்ட் பண்ணியிருக்குன்னு பாருங்கள். ஆக்சுவலி இது பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 1 டேவோட டஸ்ட்டு தான். பட் இங்கே பாருங்கள் எவ்வளோ கலெக்ட் ஆகிருக்கு. குட்டி குட்டி ஹேர்லேருந்து சரி, என் பையனோட பென்சிலோட லிட் கூட சரி எல்லாமே கலெக்ட் பண்ணியிருந்துச்சு. ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்ட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.